ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செம்மையான ஸ்னோ ஸ்டோம் இங்கே நியூயார்க்கில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ச்சஸ் ஸ்னோ விழுந்திருக்கு. ஆனால் ஸ்னோ பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ். பாருங்கள் எப்படி விளையாட்ருக்காங்க. இங்கே மெயின் ரோடு ஸ்னோ ரிமூவலெல்லாம் சானிடேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வருவாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படி ட்ரக்கில் வந்து சால்ட்டெல்லாம் போட்டுட்டு போவாங்க. சால்ட் போட்டால் இது ஐஸ் எல்லாம் சீக்கிரமாக மெல்ட் ஆயிரும். அதனால் நாங்கள் ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் இருக்கோம். ஸோ அங்கே நிறையா வண்டி போயிட்டே இருக்கோம். அதுக்காக அப்படி பண்ணுவாங்க. இப்போது நாங்கள் ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். இந்த வெதர்லேயும் பார்க்குக்கு போகணுமா அப்படின்னு நான் இவர்கிட்ட கேட்டுட்ருந்தேன். பாருங்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலி இன்னும் அந்த சைட்லலாம் நிறைய பேர் விளாண்டுருந்தாங்க. சரி, நாங்கள் கொஞ்சம் ஆள் கம்மியாக இருக்கிற இடத்துக்கு விளாட்லான்னு இந்த சைடில் வந்திருக்கோம். இன்றைக்கி டெம்பரேச்சர் -9 இருக்குது. ஆனால் இட் ஃபீல்ஸ் லைக் -12. அந்த குளிர்லேயும் அவங்க எப்படி இவ்வளோ குதூகலமாக விளாண்டுருக்காங்கன்னு எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஐயோ, எனக்கா ரொம்ப நம்ம இந்தியன் பாடிங்கிறதுனால இந்த குளிர் அவ்வளோக்கா அடாப்ட் ஆக முடியல என்னால். இன்னும் பாருங்கள், நல்லா ஜாலியாக ஸ்லைட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே கொஞ்சம் க்ராசரி ஷாப்பிங் போகலான்ட்டு இந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். சூப்பராக வேலண்டைன்ஸ்க்கு இப்போவே நிறையா ஃப்ளார்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா ஃப்ளார்ஸும் ப்ளஸ் நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. பலூன்ஸ், ஃப்ளார்ஸ் எல்லாமே அவ்வளோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப சாமிங்காக இருக்கு இல்லையா? ஷாப்பில் ஒரு ரோபோட் இருக்குங்க. அது பேர் மார்ட்டி. நான் அது காமிக்கிறேருங்க. யூஎஸில் எல்லாமே ரொம்ப வெரைட்டிஸுங்க. நிறைய சாய்ஸஸ் இருக்குது நம்மளுக்கு. இப்போது இந்த ஆப்பிள்ஸே பாருங்களேன், எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு. க்ரீன், ரெட், ஹனி கிறிஸ்ப், அப்படி இப்படின்ட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் வரும்போது ஆனியன்ஸ் பிக் பண்ணுறதுக்கே எனக்கு என்னடா இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பார்த்தீங்களா, ரெட் ஆனியன், ஒயிட் ஆனியன், எல்லோ ஆனியன். அட எதுடா ஒரு வெங்காயத்துக்கா இவ்வளோ ஒரு வெரைட்டிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஏன்னா லைஃப்லேயும் சரி, ஆனியன்ஸ்லேயும் சரி, ஒன்றுனா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. மல்டிபிள் ஆப்ஷன் கொடுத்தாலே நம்ம பிக் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் அந்த பெல் பெப்பர்ஸ்க்கும். ஆனால் பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குல்ல. நான் கூட இங்கே
ஃபஸ்ட்டாக என்ன இந்த ரோபோட் என்ன தான் பண்ணும் அப்படின்னு இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயி கிட்ட கேட்டேன். அது ஆக்சுவலாக இங்கே ஏதாவது ஸ்பில் ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது ரொம்ப எதாவது மிஸ் இருந்ததுன்னா அது அலர்ட் பண்ணுமா. அது அவ்வளோதான் இதுக்கு சீனே. நான் எதுக்கடா இந்த ரோபோட்டுன்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு. அட்லீஸ்ட் ஒரு ஷாப் லிஃப்டிங் அதெல்லாம் கூட அலர்ட் பண்ணுமான்னு நினச்சேன். பட் நான் அது ஒரு அட்ராக்ஷனாக வச்சுருக்காங்க. இப்போது கிட்ஸ்க்கெல்லாம் டெடி பேர் அவ்வளோக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இதோடைய அருமையே தெரியல. எவ்வளோ ஃப்ளஃபி, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இவங்களுக்கு இப்போனா ஆனா, எல்சா, பேபி அலைவ், கலர் ரிவல் பார்பின்னு என்னென்னமோ வந்திருக்கு. பட் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நல்லா ஃப்ளஃபி டால்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் ஷேர். Hey Marty, bye bye.